அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னம்மா சும்மா சும்மா வாங்கி வாங்கி போடுறேங்கிற மாதிரி, நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம கை சும்மா இருக்க மாட்டேது. சும்மா மீஷோ, ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான் பார்த்துட்டு இருக்கும்போது இது நல்லா இருக்கே இது நல்லா இருக்கேன்னு சொல்லி சொல்லி ஆர்டர் போட்டு வச்சுரும். இன்றைக்கி என்ன அந்த மாதிரி ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ் அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருந்தேன். அதில் வந்து க்ரீன் கலரில் ஒரு டாப்பு ஒரு ஸ்கர்ட்டும் இருக்க மாதிரி ஆர்டர் போட்டிருந்தோம். அந்த ஆர்டர் தான் இன்றைக்கி வந்துருந்துச்சு. சரி கிளாத் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தா இது வந்து நெட்டு கிளாத்து தான். பட் அது வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்காமல் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. உள்ளே ஒரு சாட்டின் கிளாத்தில் லைனிங் கொடுத்துருந்தாங்க. டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து நாட்டும் இன்னொரு சைடு நார்மலாக போட்டுக்கிற மாதிரி இருந்துச்சு. குழந்தைங்க இப்போ எங்கே போடுறாங்க இந்த மாதிரி பெருசாக ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்தாவே யாருமே போட மாட்டேறாங்க. குத்துதுன்னு சொல்லி இந்த காட்டன் அந்த மாதிரி தான் போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி உள்ள சாட்டின் கிளாத் கொடுத்துருந்தா ஈஸியாக போட்டுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் முன்னாடி இந்த ட்ரெஸ்ஸை டேக் பண்ணியிருக்கேன், பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பாய்.